ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கீழே சமையல். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஃப்ரைட் மில்க் பால்ஸ். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் 1.5 கப் அளவு பால் எடுத்து வச்சுருக்கேங்க, நல்லா கெட்டியான பால். இதில் வந்து 1/2 கப் அளவு சுகர் எடுத்து வச்சுருக்கேங்க, 1/4 கப் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் நாங்கள் எல்லாமே இந்த பவுலில் தாங்க எடுத்து வச்சுருக்கோம் மெஷர்மெண்ட்டு. இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுலாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் நம்ம 1.5 கப் அளவு பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாலை வந்து இதில் ஊற்றிக்கலாங்க. இது நல்லா கொதிக்க விடுங்க. இந்த பாலை நல்லா கொதிக்க விட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இதில் 1/2 கப் அளவு நம்ம சுகர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. பாருங்க எவ்வளோ கட்டியாக வருது. நல்லா கைவிடாமல் கிண்டுங்க, இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிரும். நான் வந்து ஒரு சிலிக்கான் மோல்டு எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் ஊற்றிக்கிறேங்க. உங்களுக்கு சிலிக்கான் மோல்டு இல்லை அப்படின்னா கூட நீங்கள் பவுலில் நெய் தடவி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை ஃப்ரிட்ஜில் ஒரு 2 hours வந்து நம்ம வச்சிடலாங்க. இப்போ எல்லாம் செட் ஆகிடுச்சுங்க. இப்போ இந்த மாதிரி கவுத்தி எடுத்துக்கலாம். இது சிலிக்கன் மவுல்டு அப்படின்றதுனால ஈஸியாக வந்துடுச்சு. நீங்கள் வந்து உங்களோட பவுலில் நெய்யோ எண்ணெயோ தடவி அதில் வச்சுருந்தீங்கனாக்கும் இந்த மாதிரி நல்லா வந்துடும். இப்போ இதை நம்ம நல்லா கட் பண்ணிக்கலாம். குட்டி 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 பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பீஸ் போட்டு எடுத்துடலாங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பிரெட் எடுத்துக்கலாங்க. அதில் இந்த மாதிரி ஓரத்தை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா ஓரத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம ஒரு பவுலில் இந்த மாதிரி தண்ணி வச்சு அதில் வந்து இந்த பிரெட்டை டிப் பண்ணி எடுத்துடலாங்க. அது நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க தண்ணி இல்லாமல். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த மில்க், அதை வந்து இப்போ நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. இதை உள்ளே வச்சு நல்லா உருட்டி விட்டுக்கோங்க. நல்லா உருட்டிடுங்க. இப்போ நான் இதில் வந்து மைதா மாவு கரைச்சி வச்சுருக்கேங்க. இதில் கொஞ்சம் பிரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம மைதா மாவு டிப் பண்ணி பிரெட் க்ரம்ஸ் டிப் பண்ணி ஃப்ரை பண்ண போகிறோங்க. இப்போ இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. மைதா மாவில் டிப் பண்ணிடலாங்க. டிப் பண்ணிட்டேன். இதை பிரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா புரட்டி எடுத்துக்கலாங்க. ஒரு சட்டியில் இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. இப்போ இதில் வந்து இந்த பால்ஸை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாங்க. இது நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆகட்டுங்க. இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான அப்புறம் ஈஸியான ஒரு ஸ்நாக் தாங்க. இது நம்ம வீட்டில் இருக்க வெறும் ப்ரெட்டு பால் இதை வச்சு தானே நம்ம பண்ண போகிறோம். ஸோ அதனால் இது ரொம்பவே ஈஸியான ஒரு ஸ்நாக்காக இருக்கும். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, ஃப்ரைட் மில்க் பால்ஸ் ரெடி. உங்களோட வீட்டில் நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.